जय राधा माधवा जय कुंज बिहारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी यशोदनन्दन व्रज जनरञ्जन यशोदनन्दन व्रज जनरञ्जन यमुनतीरावनचारी यमुनतीरावनचारी जय राधा माधवा जय कुंज बिहारी जय गोपी जन वल्लभा गिरिवरधारी हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्णा 18 நாட்களில் பகவத்கீதை கிளாஸ்ல இன்னைக்கு 12வது நாட்களாக நம்ம கூடியிருக்கின்றோம். இன்று வந்திருக்கக்கூடிய அனைத்து பக்த கோடிகளையும் ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூர் சார்பாக வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் பாத்தீங்கன்னா 12வது அத்தியாயம். இதன் பெயர் பக்தி யோகம். எப்படி நாம் பக்தி செய்வது, அதன் மூலமாக பகவானுடன் பந்தப்படுவது அப்படின்றத தெரிந்து கொள்ள போகின்றோம். இந்த 12வது அத்தியாயத்துல இருக்கக்கூடிய ஸ்லோகம் எத்தனைன்னு பாத்தீங்கன்னா 20 ஸ்லோகங்கள் இருக்கு. 2 அத்தியாயத்துல 20 ஸ்லோகங்கள் இருக்கு. ஒண்ணு நம்மளுடைய பக்தி யோகமாகிய அத்தியாயம் 12. இன்னொரு அத்தியாயம் என்னன்னு பாத்தீங்கன்னா புருஷோத்தம யோகம் அப்படின்ற 15வது அத்தியாயம். அதுலயும் 20 ஸ்லோகங்கள் இருக்கு அப்படின்னு பாக்குறோம். இந்த 2 அத்தியாயம் தான் இருக்கிறதுலே குறைவான ஸ்லோகங்கள் கொண்ட அத்தியாயம் அப்படின்னு பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா நம்மளுடைய வில்வமங்கல தாக்கூர் இவர் எழுதிய பாடல் தான் சௌராஷ்டகம். நம்ம புருஷோத்தம மந்த் ஃபுல்லா பாடணும் இல்லையா, விரஜ பிரசீதம் சாங் பாடணும் இல்லைங்களா, அது இவர் எழுதின பாடல் தான். சோ நம்ம செஷனுக்குள்ள போயிடலாம். ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபுஜி? பிரணத்தி வாசிக்கிறீங்களா? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்க வளமுடன். ஸ்கிரீன் தெரியுதுங்களா ஓம் பிரபுஜி? நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஸ்கிரீன் சேஞ்ச் ஆகல மாதாஜி. நான் சேஞ்ச் பண்றேன், திருப்பி போடுறேன். ஓம் அஞ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுர் உன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சைதன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாயம் ததாதிஸ்வய பதாந்திகம். வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீ யுதபக கமலம் ஸ்ரீ குருன் வைஷ்ணாம்ச ஸ்ரீரூபம் சாக்கிய ரஜாதம் சககண ரகுநாதன் இதம் சம்சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைதன்ய தேவம் ஸ்ரீ ராதாகிருஷ்ண பாதான் சககண லலிதா விஷாக வம்சா. ஏ கிருஷ்ணா கர்ண சிந்தோ தீனபந்தோ ஜகத்பதே கோபேஷா கோபிகா காந்த ராதா காந்தா நமஸ்துதே சப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனீஸ்வரி ரிஷபானு சுதே தேவி பிரணமாயி ஹரிப்பிரியே. வாஞ்ச கல்பதர்ஷிஷ கிருபா சிந்து பயவயச பதிதானாம் பாவனேயோ
வைஷ்ணவேயோ நமோ நமः. நமோ பிரமண்ய தேவாய கோ பிரம்மண ஹிதாய ச ஜகத் ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகா வதந்தாய கிருஷ்ண பிரேம பிரதாதயே கிருஷ்ண கிருஷ்ண சைதன்ய நாமினே கௌரத்வேஷ நமः. குருவே கௌர சந்திராய ராதிகாய ததாலியே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத் பக்தாய நமோ நமः. நமः ஓம் விஷ்ணு பாதாய பிரேஷ்டாய பூத்லே ஸ்ரீமத் பக்தி வேதாந்த சுவாமினி இது நாமினி. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணி நிர்வசேஷ ஜீனவாதி பாசாத்திய தேச சாரிணி. ஸ்ரீ கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்தவந்த. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ணா கிருஷ்ண ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா. மாதாஜி வாழ்க வளமுடன். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஸ்கிரீன் தெரியுதுங்களா? இப்ப தெரியுது. அத்தியாயம் 11 சுருக்கம் தெரியுதுங்களா? இப்ப அது டிஸ்ப்ளே ஸ்லைட் சேஞ்ச் ஆகல மாதாஜி. அது ப்ராப்ளம் இருக்கு. அப்ப நம்ம இப்படியே போயிடலாம். இப்போ தெரியுது மாதாஜி. மாதாஜி தெரியுது மாதாஜி. ஓகே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. சோ நேத்து நம்ம பார்த்த அத்தியாயத்தோட பெயர் யார் சொல்ல போறீங்க? விஸ்வரூப சந்தர்சன யோகம் மாதாஜி. விஸ்வரூப சந்தர்சன யோகம் இல்லையா? சோ பகவான் நேத்து நமக்கு விஸ்வரூப தரிசனத்தை வந்து அர்ஜுனனுக்கு காட்டினார்ன்றதை பார்க்கலாம். அர்ஜுனர் கேட்கிறார், தனது விஸ்வரூப வடிவத்தை காட்டும்படி. எனக்கு உங்களுடைய குணாதிசயங்கள் எல்லாம் சொல்லியிருக்கீங்க, ஆனா எனக்கு அந்த தகுதி இருந்திருந்தால் நீங்க வந்து எனக்கு விஸ்வரூப தரிசனத்தை காட்டுங்க அப்படின்னு அர்ஜுனர் கேட்கிறார். அதை கேட்டுட்டு பகவான் வந்து அவருடைய ஃபர்ஸ்ட் அந்த விஸ்வரூப தரிசனத்தை பத்தி அவர் விவரிக்கின்றார். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா அந்த தரிசனத்தை காட்டுறார். அதை பார்த்த உடனே அர்ஜுனனுடைய அந்த அந்த உணர்வுகள் எப்படி இருந்ததுன்னு நம்ம பார்த்தோம், அனுபவம் இல்லையா? அதற்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுனன் நிறைய ஜபங்கள் பண்றார். கடைசியா வந்து அவரை வேண்டிக் கொள்கிறார், நீங்க உங்களுடைய சுயமான அந்த 4 கை ரூபத்துல நீங்க வந்து தரிசனம் கொடுக்கணும். அப்புறம் வந்து நீங்க எப்பவும் போல என்னுடைய நண்பனான கிருஷ்ணனாக நீங்க வரணும்ட்டு. அப்போ ஃபைனலா பகவான் அதை தான் சொல்றார், தூய பக்தி என்பதுதான் முக்கியமான ஒன்று. அதன் மூலமாக தான் இந்த தெய்வீகமான இந்த தோற்றத்தை வந்து பார்க்க முடியும், இந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க முடியும். தேவர்களாலும் முனிவர்களுக்காலும் கூட அறிந்து கொள்ள முடியாத இந்த ரூபம் உண்மையான தூய பக்தியுடைய பக்தனுக்கு மட்டுமே தெரியும் அப்படின்றது சொன்னார். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய அத்தியாயம் வந்து பாத்தீங்கன்னா 12வது அத்தியாயம். நம்ம சொன்ன மாதிரி இந்த அத்தியாயத்துல 20 ஸ்லோகங்கள் இருக்கின்றது. சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா பகவான் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்திருக்கோம், 18 அத்தியாயம் இருக்கு பகவத்கீதையில. முதல் 6 அத்தியாயம் கர்ம யோகத்தையும், மத்தியில இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் பக்தி யோகத்தையும், கடைசியாக இருக்கக்கூடிய 6 அத்தியாயம் ஞான யோகத்தையும் நமக்கு விளக்குகின்றது. இன்னைக்கு நம்ம வந்து கடைசி அத்தியாயமான அந்த பக்தி யோகத்தோட இதுல பாக்குறோம். சோ இன்னையோட அத்தியாயத்தோட பெயர் பக்தி யோகம். இதுல வந்து பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு என்ன சொல்ல போறார் அப்படின்னாக்கா, பக்தி மற்றும் அருவம் உருவம் அது ரெண்டுத்தோட தன்மைகள் என்ன அப்படின்றத வந்து பகவான் நமக்கு சொல்ல போறார். பக்தி வளர்ச்சியின் முன்னேற்ற நிலைகள் என்னென்ன நிலைகள் இருக்கின்றது அப்படின்றதையும் நமக்கு சொல்ல போறார். கிருஷ்ணருக்கு அன்பான தகுதிகள் வந்து அவருடைய பக்திக்கு நம்ம வந்து எப்படி பாத்திரமாவது அதை பற்றியும் நமக்கு சொல்ல போகின்றார். பிரபுஜி பிரேயர் ஸ்டார்ட் பண்ணிடலாம். பிரபுஜி வாசிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் கிருஷ்ண பரமாத்மனே நமः. அதத்வாதசோ அத்தியாய பக்தி யோக பக்தி தொண்டு. ஏவம் சதத யுக்தே ஏவம் சதத யுக்தாயே பக்தாஸ்த்வாம் பரியுபாசதே ஏசாம் யக்ஷரம் அவ்யக்தம் தேஷாம் தே யோக வித்மா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சோ அர்ஜுனன் வினவினான், மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்போதும் உமது பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா? இதே கொஸ்டினை வந்து அவர் வந்து நம்ம முந்தைய அத்தியாயத்திலையும் பார்த்தோம் இல்லைங்களா? ஞானிகள் அதாவது செயலற்ற தன்மையில் இருப்பது சிறந்ததா
இல்லை செயலாற்றக்கூடிய அந்த பக்தி தொண்டு சிறந்ததான்னு கேட்டாரு. அத இப்ப வந்து அத செய்யக்கூடியவர்களை பற்றி அவர் கேட்கிறார். இப்ப மிகவும் பக்குவமானவர்களாக கருதப்படுபவர்கள் யார்? எப்பவும் உங்களுடைய பக்தி தொண்டில் முறையாக ஈடுபட்டிருப்பவர்களா அல்லது தோன்றாத அருவ பிரம்மனை வழிபடுபவர்களா அப்படின்றத வந்து இங்க கேட்கிறார். சோ இரண்டாவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. हरे कृष्ण माताजी। हरे कृष्ण प्रभुजी। श्री भगवान उवाच मय्या वेश मनोयेम नित्ययुक्ता उपासते श्रद्धया परयो वेदास् ते मे युक्ततमा मदाः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், தனது தனிப்பட்ட உருவின் மீது மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் எப்போதும் எனது வழிபாட்டில் ஈடுபட்டிருப்பவர்கள் மிகவும் பக்குவமானவர்களாக என்னால் கருதப்படுகின்றார்கள். அதாவது உருவத்துல வந்து நம்ம வந்து மனதை நிலைநிறுத்தி திவ்யமான நம்பிக்கையுடன் பகவான் மேல உண்மையான நம்பிக்கையோட எப்போதும் வழிபாட்டில் இருக்கக்கூடியவர்கள். அப்ப அல்டிமேட்டா அவர் யார சொல்றார்? பக்தர்களை தான் சொல்றார். சோ பக்தர்கள் வந்து மிகவும் பக்குவமானவர்கள் அப்படின்றத வந்து இங்க சொல்றார். ஞானிகளும் சரி பக்தர்களும் சரி இருவருமே வந்து பகவானை அடைகின்றார்கள். ஆனா ஞானிகளை காட்டிலும் பக்தர்கள் வந்து உயர்ந்தவர்கள் அப்படின்றத காட்டுறார். மூன்றாவது நான்காவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ருக்மணி மாதாஜி வாசி. அனிர்திஷ்யம் அவ்யக்தம் பர்யுபஷிதே சர்வத்ர கம் அசித்யம் ஷ கூட ஸ்தம் அசலம் த்ருவம் ஷன்யமேந்திரிய கிராமம் சர்வத்ர க்ஷம புத்தய தே பிராப்னுவந்தி மாம் யவ ஸ்ரவபூத இதரத. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. ஆனால் தோற்றம் அளிக்காததும் புலன் உணர்வுக்கு அப்பாற்பட்டு இருப்பதும் எங்கும் நிறைந்ததும் சிந்தனைக்கு எட்டாததும் மாற்றமில்லாததும் நிலையானதும் அசைவற்றதுமான பூரண உண்மையின் அருவத்தன்மையை முழுமையாக வழிபடுபவர்கள் பல்வேறு புலன்களை கட்டுப்படுத்தி எல்லோரிடமும் சமநோக்குடன் பழகி அனைவருக்கும் நன்மை தரும் செயல்களில் ஈடுபட்டு இறுதியில் என்னை அடைகின்றனர். அவர்களும் வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்டதான் போறாங்க இல்லையா? நம்ம இதை ஏற்கனவே இந்த விளக்கத்தை பார்த்திருக்கோம். இந்த லிப்ட்ல போறவங்களும் சரி அந்த ஸ்டேர் கேஸ்ல போறவங்களும் சரி. சோ ரெண்டு பேருமே வந்து பாத்தீங்கன்னா கடைசி ஃப்ளோர் தான் போறாங்க, பகவான் கிட்ட தான் போறாங்க. ஆனா அவங்க போற விதங்கள் தான் வந்து மாறுபட்டு இருக்கு. நம்ம எல்லா செயல்களையும் செய்து கொண்டு நம்ம புலன்களை வந்து பகவானுடைய சேவைக்காக பயன்படுத்தி கொண்டு செயல் செய்து கொண்டே பற்றற்று நம்ம வந்து இருக்கோம். ஆனா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா செயலற்ற தன்மையில் சில சமயம் அதுல அந்த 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 யோகத்துல இருந்து நழுவக்கூடிய சான்சஸ் கூட அதிகமா இருக்கு. அதை ஏற்கனவே வந்து யோகிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்படி இந்த மாதிரிதான் அருவத்தன்மையில வந்து அவங்க வந்து போக்கஸ்டா இருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றார்? அது வந்து கொஞ்சம் கடினமான ஒன்று இல்லையா? எங்கேயும் நிறைந்திருக்கக்கூடிய பரபிரம்மம், சிந்தனைக்கு எட்டாதது, ஒரு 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 நம்மளால ஒரு யூகிக்க முடியாத ஒன்றுமே இல்லை. அப்ப அதுல எப்படி நம்ம போக்கஸ்டா இருக்க முடியும்? அதுவும் இந்த கலியுகத்தில் இல்லையா? நமக்கு வந்து ஆயுட்காலமே ரொம்ப கம்மி தான். அதுல நம்ம வந்து மனம் வந்து பாத்தீங்கன்னா மாயா தான் எல்லா இடத்துலயும் நிறைந்திருக்கு. நம்மளால ஒரு நிமிடம் கூட அமைதியா எதையும் யோசிக்காம இருக்க முடியல. அப்படிப்பட்ட இதுல இந்த அருவத்தன்மையில் நம்ம வந்து போக்கஸ்டா இருக்கிறது, தியானிப்பது வந்து ரொம்ப கடினம். அதை காட்டிலும் நம்மளுடைய செயல்களை பகவானுக்காக செய்யும் போது நம்ம வந்து ஈஸியா பகவான் கிட்ட போறோம் அப்படின்றத பார்க்கலாம். ஐந்தாவது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. சீக்கிரம் வாசிச்சிருங்க. ஹரே கிருஷ்ணா. வாசிங்க. क्लेशो दिहतरस् तेषाम् अव्ययक्तासक्त सेतसाम् अव्ययक्ता हि कदिर्दुःखं देवहत्पिर् அவாப்யதே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எவரது மனம் பரமனின் தோன்றாத அருவத்தன்மையுடன் பற்றுதல் கொண்டுள்ளதோ அவர்களது வளர்ச்சி மிகவும் கடினமானதாகும். அவ்வழியில் முன்னேற்றம் காண்பது உடலை உடையவர்களுக்கு எப்போதும் சிரமமானதாக கருதப்படுகின்றது. ஏன்னா அவங்க அல்டிமேட்டா வந்து பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட வந்து ஒன்றுடன் ஒன்று கலக்குவதற்காக தான் இந்த முயற்சியை ஈடுபடுறாங்க இல்லையா? சோ அது வந்து பாத்தீங்கன்னா பரமனோட தோன்றாத அருவத்தன்மை இல்லாத ஒன்றின் மேல அவங்க வந்து
போக்கஸ்டா இருக்குது. அது வந்து அது அவர்களோட வளர்ச்சி வந்து மிகவும் கடினமானதாக இருக்கும். அது மட்டும் இல்ல, இந்த உடல்ல இருக்க நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பயிற்சி வந்து மிகவும் கடினமான ஒன்று அப்படின்றத வந்து எக்ஸ்பிளைன் பண்றார். 6வது 7வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ये सर्वाणि कर्माणि देशाम् अव्यक्त हि कदितुहं देहवत्पि अवाभयदे ये तु सर्वाणि कर्माणि मयि सनन्यस्य मत्परः येन सवै योगेन मर्मदयायन्द उपासते तेषाम् अहं मृत्यु संसारात् भवामि न सिरात् पाद मय्य वेश. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மையா வேஷித்த சேதசாம். ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் தங்களது எல்லா செயல்களையும் எனக்காக துறந்து பிறழாமல் என் மீது பக்தி செலுத்தி எனது பக்தி தொண்டில் ஈடுபட்டு எப்போதும் என் மீது தியானம் செய்து தங்களது மனங்களை என்னில் நிறுத்தி எவரெல்லாம் என்னை வழிபடுகிறார்களோ பிருத்தாவின் மகனே, அவர்களை பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். பகவான் நமக்கு ஏற்கனவே சொல்லியிருக்காரு. யாரு பெஸ்ட் பக்தர்கள்ன்ற பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கோபியர்கள். அவர்கள்லயும் பாத்தீங்கன்னா ராதாமான்றது வந்து சொல்லியிருக்காரு இல்லையா? சோ இங்க பாத்தீங்கன்னா பகவான் என்ன சொல்றார், எல்லா செயல்களையும் அவங்க செய்வாங்க, ஆனா அதுல பற்றற்று அவர்கள் இருப்பார்கள். எப்பொழுதும் அந்த பிறழாத பக்தி, அனன்ய பக்தி இருக்கும். பக்தி தொண்டில் ஈடுபட்டு அவர்களுடைய மனதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானே தியானம் செய்திருப்பார்கள். கோபியர்கள் எல்லாரும் எப்ப பார்த்தாலும் காலங்காத்தாலே வந்து யசோதாமாவோட வீட்டு முன்னாடி நின்றுவாங்க லைன்ல கம்ப்ளைண்ட் பண்றதுக்கு கிருஷ்ணாக்கு. ஆனா அவங்க ஒரு செயல் செய்யும் போதும் பாத்தீங்கன்னா இதை கிருஷ்ணனுக்காக பண்றேன். அப்ப அதை எடுக்கிறதுக்காக கிருஷ்ணர் போகத்தானே செய்வார். அப்புறம் என்ன அவங்க வந்து கம்ப்ளைண்ட் பண்றது, இவன் உன்னோட பிள்ளை வந்து பாரு, சரி அவன் சாப்பிடுறானா ஓகே, அவனோட ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாம் கொடுக்குறான், அதுவும் ஓகே, ஆனா இந்த குரங்குகளுக்கு எல்லாம் கொடுத்து அந்த குரங்குகள் வந்து அங்க பண்ணி வைக்கிற அட்டகாசம் இருக்கு இல்லையா? சோ அதை நான் கிளீன் பண்றதுக்கே எனக்கு போதும்னு ஆயிடுதுன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் லிஸ்டோட அவங்க எல்லாம் வந்துருவாங்க இல்லையா? சோ அவர்களுடைய பக்தி பாத்தீங்கன்னா எப்பொழுதும் பிறழாமல் பகவான் மேலேயே இருக்கும் அப்படின்னு. இதுக்கு ஒரு கதை கூட இருக்கு. ஒரு தடவை வந்து நாரத முனிவர் கேட்கிறார், நிறைய பேர் கேட்டிருப்பீங்க, நாரத முனிவர் அதே கேட்கிறார், பக்தர் உங்கள வந்து சிறந்த பக்தர் யாரு அப்படின்ட்டு. ஏன்னா அவருக்கு வந்து மூலக சஞ்சாரி, எப்பொழுதும் நாராயணா நாராயணான்னு சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அதனால தானா இருக்குமோ அப்படின்ற ஒரு இதுல வந்து அவர் கேட்கிறார். கிருஷ்ணர் வந்து சொல்றாரு, ஓகே இதுக்கான கேள்வி பதில வந்து நீயே தெரிஞ்சுக்குவ, எனக்கு வந்து ரொம்ப தலை வலிக்குது, அதனால வந்து யாரு தூய பக்தர்களோட அந்த பாத துளி இருக்கு இல்லையா, பாதத்துல இருக்கக்கூடிய அந்த மண்ணு, அதை எடுத்துட்டு வந்து என் தலையில போட்டா தலைவலி தீந்துரும் அப்படின்னு சொல்றாரு. உடனே இவர் என்ன பண்றாரு, அவரு பக்தர்ன்றதே அவரும் மறந்துட்டாரு. அவர் என்ன பண்றாரு, 3 உலகத்திலயும் போயிட்டு கிருஷ்ணருக்கு வந்து இந்த மாதிரி தலைவலியா இருக்கு, ஆனா பக்தர்களோட பாத துளி கிடைத்தா வந்து அந்த தலைவலி போயிடணும். ஆனா எல்லாரும் என்ன பண்றாங்க, ஓடி ஒளியுறாங்க. ஏன் போப்பா நீ வேற, அவரு நம்ம எவ்வளவு பெரிய பாவப்பட்ட இது, நம்மளுடைய பாத துளி பகவான் மேலையா, சரிதான் போச்சு அப்படின்ட்டு என்ன பண்றாங்க, எல்லாரும் ஒதுங்கிடுறாங்க. அவர் 3 உலகம் போயிட்டு என்ன பண்றாரு, கிருஷ்ணர் கிட்ட போய் சொல்றாரு, கிருஷ்ணா நான் எல்லா லோகங்களுக்கும் போயிட்டேன், யாரும் கொடுக்குற மாதிரி தெரியலன்னு. கிருஷ்ணர் சொல்றாரு, நீ விருந்தாவனம் போனியா அப்படின்ட்டு. விருந்தாவனமா? நீ ஒரு தடவை அங்க போய் கோபியர்கள் கிட்ட கேட்டு பாரு அப்படின்னு. இவர் போறாரு கோபியர்கள் கிட்ட. போன உடனே பாத்தீங்கன்னா ஒரு ஒரு இனிப்பு பண்டத்து மேல எப்படி எல்லாம் வந்து மொய்க்குமோ அந்த மாதிரி எல்லாரும் ஓடி வந்து நாரதரை வந்து மொச்சிக்கிறாங்க. எப்படி இருக்காரு கிருஷ்ணர்னு ஒரே கேள்வி மேல கேள்வி. அவர் சொல்றாரு, எல்லாரும் கொஞ்சம் அமைதியா இருங்க, இப்ப வந்து கிருஷ்ணருக்கு வந்து பயங்கர தலைவலியா இருக்கு, அவரை யார் தூய பக்தர்களோட அந்த பாத துளி கிடைத்து அதை தலையில போட்டோன்னா அவரோட தலைவலி குறைஞ்சிரும்னு சொல்றாங்கன்னா, அடுத்த நிமிஷம் பாத்தீங்கன்னா எல்லாரும் அவர்களுடைய பாத துளியில மண்ணை எடுத்துன்னு வந்து என்ன பண்றாங்க, ஒரு மூட்டை நிறைய கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க.
முதல்ல கிருஷ்ணரோட தலைவலி போட்டேன். அப்ப அவர் சொல்றாரு, ஏன்பா நான் தான் கேக்குறேன், நீங்க சொல்றீங்களே உங்களுடைய பாத துளி மண்ணு, கால்ல இருந்த மண்ணுப்பா, பாவம் வந்துடாத நமக்குன்னு. கிருஷ்ணரோட தலைவலி போறதுனால எனக்கு பாவம் வருதுன்னா அது ஒண்ணும் பிரச்சனை இல்லை, எனக்கு என் கிருஷ்ணரோட தலைவலி போகணும், அவ்வளவுதான், கிளம்புங்க கிளம்புங்கன்னு அனுப்பிச்சு விடுறாங்களாம். சோ அதுதான் வந்து பாத்தீங்கன்னா தூய பக்தர்களுடைய அந்த தாட், அவங்களுடைய செயல் எப்படி இருக்கு, அவர்களுடைய மனோபாவம் எப்படி இருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கலாம். சோ எப்போதும் அப்படிப்பட்ட பக்தனுக்கு பகவான் முன்னாடி வரமாட்டாரா என்ன? அவர் என்ன சொல்றாரு? அதனால அவர்களை வந்து பிறப்பு இறப்பு என்னும் கடலிலிருந்து உடனடியாக காப்பாற்றுபவனாக நான் இருக்கின்றேன். எத்தனை தடவை ப்ராமிஸ் பண்றாரு, இங்கேயும் அதே ப்ராமிஸ் பண்றாரு. ஆனா நம்மளால அந்த அளவுக்கு தூய பக்தியில வந்து போறது எப்படின்னா பிராக்டிஸ். அதற்காக தான் வந்து நம்ம பாத்தீங்கன்னா நம்ம ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்றோம். இப்ப எழுதுறது நம்ம எல்லாம் ப்ரிப்பேரிங் ஃபார் தி எக்ஸாம். நம்மளுடைய ஃபைனல் எக்ஸாம் எப்ப இருக்கு அப்படின்னாக்கா நம்மளுடைய மரண திருவாயில். நான் ஒழுங்காக என்னுடைய வாழ்க்கையில வந்து கிருஷ்ண பக்தியை பிராக்டிஸ் பண்ண அப்படின்னாக்கா கண்டிப்பாக மரணிக்கும் தருவாயில் பகவானுடைய நாமம் நம்மளுடைய வாயில இருக்கும். அதன் மூலமாக விஷ்ணு தூதர்கள் நம்மை கூட்டிக் கொண்டு கோலோக விருந்தாவனத்துல போய் பகவானுக்கு சேவக செய்வர்களாக நம்ம மாறுவோம் அப்படின்றத பார்க்கலாம். சோ இப்ப அவர் என்ன பண்ண போறாருன்னா எத்தனை டிஃப்ரெண்ட் நிலைகள் பக்தி, என்ன விதமான பக்திகள் பண்ண முடியுது அப்படின்றத வந்து நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரபுஜி வாசிங்க 8வது ஸ்லோகம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி வாசிங்க மாதாஜி. மய்யேவ மன ஆதத்ஸ்ய மயி புத்திம் நிவசியசி மய்யேவ அத உத்தவம் நசம்ஸ்ய. மாதாஜி ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனன்ய பக்தி பத்தி இன்னைக்கு பகவான் நமக்கு சொல்ல போறார். என்ன அனன்ய பக்தி? எதையும் எதிர்பார்க்காமல் கலங்கமற்ற பக்தி. அவங்க அங்க பாத்தீங்கன்னா கோபியர்களோட ஒருத்தராச்சும் வேற எங்கேயாவது கண்ணு போறா பாருங்க, எல்லா கோபியர்களோட கண்ணும் வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணன் மேலதான் இருக்கு. கிருஷ்ணான்னா என்ன? கவர்ந்து இழுக்கக்கூடியவர், மிகவும் கவர்ச்சியானவர். சோ எல்லாருடைய கவனத்தையும் பகவான் கவர்ந்து இழுக்கின்றார். சோ அவங்களுக்கு எதுவுமே வேணாம், கிருஷ்ணன் இருந்தா மட்டும் போதும். முழுமுதற் கடவுளான என் மீது உனது மனதை நிறுத்தி உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாயாக. இவ்வாறு நீ எப்போதும் என்னிலேயே வாழ்வாய் என்பதில் ஐயமில்லை. முதல் இத சொல்றார். அனன்ய பக்தி, கலங்கமற்ற பக்தி, தூய்மையான பக்தி, எப்பொழுதும் பகவான் மேலேயே வந்து தியானித்து இருக்கிறது. அது வந்து ஒரு வித பக்தி. அது என்னது? அனன்ய பக்தின்னு பார்ப்போம். அடுத்து சாதன பக்தி. ஓகே, என்னால அனன்ய பக்தி எல்லாம் பண்ண முடியாது, எப்பவும் பகவானை நினைக்க முடியாது அப்படின்னாக்கா அடுத்த நிலை என்ன? சாதன பக்தி, பிராக்டிஸ் பண்றது. 9வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. மாதாஜி மாதாஜி வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத சித்தம் சமாதாதும் ந சக்னோதி மயி ஸ்திரம் அபியாச யோகேன ததோ மாமிச்சாப்தும் தனஞ்சய. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. செல்வத்தை வெல்பவனான எனதன்பு அர்ஜுனா, உனது மனதை என் மீது பிறழாது நிலைநிறுத்த முடியாவிடில். அவருக்கு நமக்கு நிறைய சாய்ஸ் கொடுத்துட்டே இருக்காரு பகவான். பாவம் குழந்தை கலியுகத்துல கஷ்டப்படுது, நம்ம வந்து எப்படியாவது என் குழந்தைய திருப்பி எடுத்துக்கணும், அதுக்கு என்னென்னலாம் ஐடியா கொடுக்குறாரு பாருங்க. ஓகே, எப்பவும் என் மேல உன்னுடைய உன்னுடைய மனதை நிலைநிறுத்த முடியலையா? பக்தி யோகத்தின் ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவாயாக. என்னை அடைவதற்கான விருப்பத்தினை இதன் மூலம் விருத்தி செய்வாய். எப்ப நம்மளுடைய வாழ்க்கை வந்து ஒழுக்கத்துல போகுதோ அப்ப வந்து பகவானை பத்தின தூய கண்ணோட்டம் வந்து நமக்கு கிடைக்குது அப்படின்றத பார்க்கலாம். என்ன நம்மளுடைய ஒழுக்க? இது நம்மளுடைய 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணோம். பிரபுபாத் நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபைடா கொடுத்திருக்காரு. இந்த சம்சார சாகரத்துல இருந்து நம்ம வந்து விடுதலை படணும் அப்படின்னாக்கா ஒரு அங்கீகரிக்கப்பட்ட ஆன்மீக குருவை அணுகணும். நமக்கு வந்து வரப்பிரசாதமாக பிரபுபாத் வந்து நமக்கு கிடைச்சிருக்காரு. சோ அவர் என்ன நமக்கு ரொம்ப சிம்பிளிஃபை பண்ணி கொடுத்திருக்கார்? 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணணும். என்னது? புலால் உண்ணுதல் இருக்கக்கூடாது, தகாத பாலுறவு கூடாது, மது அருந்துதல் இருக்கக்கூடாது, அதற்கப்புறம் என்னது? சூது இருக்கக்கூடாது. இந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்ணணும். 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங் பண்ணணும். நம்மளுடைய பக்தர்கள் கூட எப்போதும் இருக்கணும் சத்சங்கத்தில். ABCD அசோசியேஷன்,
ரீடிங் பகவத்கீதா பாகவதம், C stands for chanting, D stands for பிரசாதம் டயட். பகவானுக்கு அர்ப்பணம் செய்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்கணும். ரொம்ப பெருசாலாம் நம்ம அது ஒரு பெரிய ப்ரொசீஜர் கிடையாது. நம்ம வீட்டுல ஒரு துளசி இலை இருக்கும், இல்ல அப்படின்னாக்கா 50 rupees 60 rupeesல அந்த நர்சரி இதுல இருக்கும், வாங்கி வந்து நீங்க வீட்டுல வச்சுக்கலாம். சோ அதுல இருந்து ஒரு துளசியில வச்சு பகவானுக்கு வந்து சர்வம் கிருஷ்ணார்ப்பணம், அதற்கு மந்திரம் இருக்கு, அடுத்தடுத்த லெவல் போகும்போது நீங்க படிப்பீங்க. இப்போதைக்கு வந்து மானசீகமாக பகவானுக்கு வந்து அர்ப்பணம் பண்ணிட்டு அந்த பிரசாதம் எடுத்துக்கணும். அவர் வந்து பெருசாலாம் பெரிய ஃபீஸ்ட் எல்லாம் எதிர்பார்க்கல, என்னோட குழந்தையோட அன்பு எப்படி இருக்குன்றது மட்டும்தான் பாக்குறாரு. நம்ம பண்ணலனாலும் அவர் ஒண்ணும் கண்டுக்க போறது கிடையாது. ஆனா இப்ப நம்ம ஏன் சத்சங்கத்துல கலந்துருக்கோம் அப்படின்னாக்கா, நம்மளுடைய பூர்வ ஜென்ம பலன் வந்து இப்ப நம்ம வந்து பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்ம கூடியிருக்கோம். அதுல நம்ம சொல்லப்பட்ட இதை வந்து நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லையா? சோ D stands for diet, that is பிரசாதம், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பிரசாதம். சோ இந்த நெறிமுறைகளை நம்ம ஃபாலோ பண்றோம் இல்லையா, இதுக்கு பேர் தான் வந்து பாத்தீங்கன்னா சாதனா பக்தி. சோ இந்த ஒழுக்க நெறிமுறைகளை பயன்படுத்துவதன் மூலமாக நம்ம வந்து ஹரிநாமம் சொல்ல ஆரம்பிக்கிறோமோ, அப்ப வந்து நம்மளுடைய மனதில் இருக்கக்கூடிய கலங்கங்கள்லாம் போய் நம்ம மனது ரொம்ப சாஃப்ட் ஆயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு மாதாஜி கிளாஸ்ல நம்ம பார்த்தோம். சோ நமக்கு எத்தனையோ குரோதம், கோபம், பொறாமை, காழ்ப்புணர்ச்சி 84 லட்சம் பிறப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க. நம்ம எத்தனை பிறப்புகள் எடுத்தோம்னு தெரியாது. சோ அத்தனை பிறப்புகள் இருந்தது எல்லாம் நம்ம கூட கூடி இருக்கு இல்லையா? அதை வந்து நம்ம லைட் பண்ணிட்டு நம்மளுடைய இதை வந்து சுத்தப்படுத்தி பகவானை பத்தி தாட்ல இருக்கணும் அப்படின்னாக்கா, ஒரே இது என்ன அப்படின்னாக்கா ஹரிநாம சங்கீர்த்தனம் தான். 16 ரவுண்ட்ஸ் சாண்டிங். அது கொஞ்சம் கொஞ்சமா ஓகே, ஸ்டார்டிங்ல வந்து நம்ம 2 ரவுண்டு பண்றோம் அப்படின்னாக்கா, உங்களால எவ்வளவு தூரம் முடியுமோ அந்த 2 ரவுண்டை சஸ்டெயின் பண்ணி அதிகப்படுத்தி கொண்டு போகணுமே தவிர்த்து அது குறைத்து விடக்கூடாது. சோ அதை நம்ம பண்ணும்போது நம்மளுடைய கலங்கங்கள் எல்லாம் போய் பகவான் பத்தின அந்த ஞானத்தை பெறுவோம் அப்படின்றத பார்க்கலாம். ஆட்டோமேட்டிக்கா அவர் நமக்கு வந்து கொடுத்துருவார், அந்த அசோசியேஷன் எல்லாமே கொடுத்துருவார். சோ செகண்ட் இது என்னன்னு பாத்தீங்கன்னா சாதன பக்தி, அதாவது ஒழுக்க நெறிகளை பின்பற்றுவதன் மூலமாக பகவானை பற்றி அறிந்து கொள்ள முடியும் அப்படின்றத பார்க்கலாம். 10வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அப்யாசே அப்யசமர்த்தோ அசி மத் கர்ம பரமோபவ மத் அர்த்தம் அபிகர்மாணி குர்வன் சித்திம் அவாப்ஸ்யசி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பக்தி யோகத்தின் விதிகளை உன்னால் பயிற்சி செய்ய முடியாவிடில், ஓகே அதுவும் பண்ண முடியலையாப்பா, எனக்காக மட்டும் செயலாற்ற முயல்வாயாக, ஏனெனில் எனக்காக செயல்படுவதன் மூலம் நீ பக்குவ நிலைக்கு வந்தடைவாய். ஓகே உன்னால வந்து அந்த ஒழுக்க நெறிமுறைகள்லாம் செய்ய முடியல, ஓகே எனக்காக மட்டும் செயல் பண்ணு. அது எப்படி எனக்காக செயல்படுறது? நமக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு குட் குவாலிட்டிஸ் இருக்கும். சோ இல்ல ஒரு தனித்தன்மை இருக்கும். அதை வந்து பகவானுடைய சேவையில வந்து ஈடுபடுத்துறது, அது வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகா அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இந்த இது வந்து நம்ம சகாம கர்ம யோகா. அடுத்து என்ன சொல்ல போறோம்னா சகாம கர்ம யோகா. 11வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபுஜி வாசிங்க 11வது ஸ்லோகம். தெரியுதுங்களா? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கர்தும் மத் யோகம் அஸ்விதஹ சர்வ கர்ம பல தியாகம் தத குரு யதாத்மவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் என்னை பற்றிய இத்தகு உணர்விலும் உன்னால் செயலாற்ற முடியாவிடில், உனது செயலின் எல்லா விளைவுகளையும் தியாகம் செய்து ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய். அவர் ஏற்கனவே வந்து நம்ம சாங்கிய யோகம் பார்த்தோம் இல்லையா, நம்மளுடைய ஆத்மாவை பற்றின ஞானத்தை தெரிந்து கொள்வது. சோ இங்க வந்து பகவான் என்ன சொல்றாரு, ஓகே உன்னால வந்து உன்னுடைய செயல்களை எல்லாத்தையும் எனக்காக செய்ய முடியலனாலும் உன்னுடைய செயலின் விளைவுகள், நம்ம அந்த சம்பாதிக்கிற அந்த தியாகத்தை வந்து பகவானுக்காக பண்ணு. ஆத்மாவில் நிலை பெற முயற்சி செய், ஆத்மாவை பற்றின ஞானத்தை தெரிந்து கொள்ள முயற்சி செய். இதுதான் வந்து பாத்தீங்கன்னா சகாம கர்மா அப்படின்றது வந்து பகவான் நமக்கு சொல்றார். 12வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி. 12. ஹரே கிருஷ்ணா. வாசி. ஞானம் அப்யாசாஜ் ஞானாத்யானம் விசிஷ்யதே தியானாத் கர்ம ஃபல தியாகாத் சாந்திர் அனந்தரம்.
ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பயிற்சியினை உன்னால் ஏற்றுக்கொள்ள முடியாவிடில் ஞானத்தை விருத்தி செய்வதில் உன்னை ஈடுபடுத்திக் கொள். இருப்பினும் ஞானத்தை விட தியானம் சிறந்தது. மேலும் தியானத்தை விட செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் சிறந்தது. ஏனெனில் இத்தகைய தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். சோ இப்ப வந்து பாத்தீங்கன்னா பகவான் நமக்கு நிறைய அந்த எப்படி வந்து பக்தி செய்யறதுன்ற நிலைகளை வந்து சொல்லியிருக்கார். ஃபர்ஸ்ட் அவர் என்ன சொன்னார் பகவான் நமக்கு? உன்னுடைய எல்லா செயல்களையும் எனக்காக அர்ப்பணம் செய். ஃபர்ஸ்ட் வந்து அனன்ய பக்தி. அனன்ய பக்தினா எதையும் எதிர்பார்க்காத உண்மையான தூய்மையான கலப்படமற்ற அன்பு இல்லையா? உன்னுடைய முழு அறிவையும் என்னில் ஈடுபடுத்துவாங்க. எல்லாமே வந்து பகவானுக்கு. பெஸ்ட் எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா கோப்பர்கள் அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எப்பவும் கிருஷ்ணனை சுத்தி தான் இருக்கும். அவங்களோட தாட் எல்லாம் கிருஷ்ணனை சுத்தி தான் இருக்கும்ன்றத பாக்கலாம். அடுத்து வந்து பாத்தீங்கன்னா சாதன பக்தி. சாதன பக்தி என்ன? ஓகே, என்னால அவ்வளவு பியூரிபிகேஷன் எல்லாம் இல்ல அப்படின்னாக்கா நமக்கு கொடுக்கப்பட்ட ஒழுக்க நெறிமுறைகளை ஃபாலோ பண்றதன் மூலமாக பகவானை அறிந்து கொள்ள முடியும். அடுத்தது அதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா நிஷ்காம கர்ம யோகா. நான் வந்து செயல் தான் செய்ய முடியும். ஓகே, அந்த செயல்களை எனக்காக மட்டுமே செய், பகவானுக்காக மட்டுமே அந்த செயல்களை செய் அப்படின்றாரு பகவான். அதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா உன்னுடைய செயலின் விளைவுகள் அந்த பலன்களை எனக்கு தியாகம் செய் அப்படின்றது. சோ அது வந்து பாத்தீங்கன்னா சகாம கர்மயோகம். கடைசியா வந்து பாத்தீங்கன்னா ஓகே, இது எதுவுமே செய்ய முடியலையா, உன்னுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொள், பகவானை பத்தி தெரிந்து கொள், கிருஷ்ணரை பத்தி தெரிந்து கொள். அதுவும் செய்ய முடியல, அதை விட காட்டிலும் என்னது? தியானம், பகவானை பத்தின ஸ்மரணம். நம்ம தியானம் இதை வந்து அஷ்டாங்க யோகத்துல பார்த்தோம். சோ இந்த இதுவும் செய்ய முடியல அப்படின்னாக்கா செயல்களின் பலன்களை தியாகம் செய்தல் மிகவும் சிறந்தது. தியாகத்தினால் மன அமைதியை அடைய முடியும். சோ இன்னைக்கு வந்து டெம்பிளோட அனௌன்ஸ்மெண்ட் நம்ம சொல்லிடலாம். இந்த இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய 9th ஸ்லோகால வந்து நம்ம பார்த்திருக்கோம். எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, ஐ மீன் 9th சாப்டர்ல எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களை எல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக அப்படின்றத வந்து 9th சாப்டர்ல வந்து நம்ம பார்த்திருக்கோம். சோ இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய இது வந்து டெம்பிளோட ஒரு இன்ஃபர்மேஷன். நம்மளோட இஸ்கான் டெம்பிள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேவைகள் இருக்கு. இது எதுவுமே வந்து கம்பல்ஷன் கிடையாது, மேண்டேட்டரி கிடையாது, கட்டாயம் கிடையாது. உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் மட்டும் நீங்க கான்ட்ரிபியூட் பண்ணலாம். நமக்கு வந்து டெம்பிள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு சைட்ல போயிட்டு இருக்கு, நிறைய ப்ரோக்ராம் பண்ணிட்டு இருக்கோம். இப்ப கிருஷ்ண ஜென்மாஷ்டமி வருது, நாளைக்கு அதோட டீட்டெயில் இது நம்ம பார்க்கலாம். சோ உங்களால ஏதாவது கான்ட்ரிபியூட் பண்ண முடியும் அப்படின்னாக்கா நீங்க வந்து அதுக்கு வந்து பண்ணலாம். அது வந்து கம்பல்ஷன் கிடையாது, கட்டாயம் கிடையாது. நம்ம சில சமயம் பர்த்டே செலிப்ரேஷன் பண்றோம், வீட்டுல ஒரு நல்ல காரியம் இருக்கு அப்படின்னாக்கா நீங்க ஒரு 500 ரூபாய் போட்டீங்கன்னா ஒரு 10 பிரபுக்களுக்கு வந்து பிராமணர்களுக்கு வந்து பிரசாத சேவைக்கு வந்து அது ஆகும் இல்லைங்களா? சோ நம்ம அது வந்து ஒரு பெரிய அமௌண்ட் கிடையாது நம்மளோட இதுல. நம்மளுடைய நிலை என்னன்னு உங்களுக்கு தான் தெரியும். சோ அதுக்கு ஏற்றார் மாதிரி நீங்க வந்து இந்த சேவை இது பண்ணிக்கலாம். துளசி சேவா இருக்கு, புஷ்ப சேவா, அலங்கார சேவா இருக்கு, ராஜபோக சேவா இருக்கு, 500 rupeesல பகவானுக்கு பிரசாதம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சர்வ சேவா இருக்கு. இந்த மாதிரி நிறைய சேவா இருக்கு. சோ உங்கள வந்து என்ன முடியுமோ அதை நீங்க வந்து கான்ட்ரிபியூட் பண்ணா போதும். அந்த லிங்க் வந்து பிரபுஜி வந்து நம்ம இதுல ஷேர் பண்ணுவாங்க. இது கட்டாயம் கிடையாது, திருப்பி நம்ம சொல்றோம். கிட்டத்தட்ட 8.5 லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் வந்து நம்மளுடைய இந்த ஆன்லைன் இதுல இணைந்திருக்கின்றார்கள். நம்மளுடைய அடுத்தடுத்த கர்ம ஞான யோகத்துல நம்ம படிக்க போகின்றோம். நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளில் யக்ஞம் செய்வது, கலியுகத்துல நாம யக்ஞம் பண்றது, அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா தவம் செய்வது, உடல் மனம் அண்ட் வாய், அந்த 3க்கும் உண்டான தவம் என்னன்றத பார்க்க போறோம். கடைசியா பாத்தீங்கன்னா தானம் செய்வது. சோ தானம் வந்து நம்ம வந்து கண்டிப்பா செய்யணும். நம்மளுடைய அதன் மூலமாக நம்ம என்ன சேகரித்து வைத்திருக்கோமோ அந்த கர்மாவை வந்து பகவானுக்காக அர்ப்பணம் பண்றோம். சோ உங்களுக்கு எப்போ முடியுமோ உங்களோட ஃபேமிலி ஃபங்க்ஷன் அதெல்லாம் பார்த்துட்டு நீங்க பண்ணலாம் அப்படின்றத சொல்லிக்கிறோம். 13, 14வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண. அத்வேஷ்டா சர்வபூதானாம் மைத்ரஹ கருணையேவ ச நிர்மமோ நிரகங்காரஹ சமதுக்க சுகச்சமி சந்துஷ்டஹ சததம் யோகி யதாத்மா திருட நிச்சயஹ மையர்பித மனோ புத்திர் ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் பொறாமை இல்லாதவனாக, எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக, தன்னை உரிமையாளராக கருதாதவனாக,
அகங்காரத்திலிருந்து விடுபட்டவனாக, இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக, சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தியுற்று சுய கட்டுப்பாடு உடையவனாக, தனது மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்தி உறுதியுடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ என்னுடைய அத்தகு பக்தன் எனக்கு மிகவும் பிரியமானவன். சோ இந்த ஸ்லோகத்துல பகவான் நமக்கு வந்து ஒரு பக்தனுடைய குவாலிட்டிஸ் என்னன்றத சொல்றார். என்ன இருக்கணும் நம்ம கிட்ட? அடுத்தவங்க மேல பொறாம இருக்கக்கூடாது. நான் ஒரு ஆத்மா, நமக்கு முன்னாடி இருக்கவங்களும் ஒரு ஆத்மா. எப்படி ஒரு கோவிலுக்கு போனா நம்ம பகவானை வந்து சேவிக்கிறோமோ, அவருக்கு வந்து நம்மளுடைய வந்தனங்கள் கொடுக்கிறோமோ, வணக்கம் செய்கின்றோமோ, அது போல அடுத்தவர்களை பார்க்கும் போதும் அந்த மரியாதையை நமக்கு வேணும். ஏன்னா நம்ம படிச்சிருக்கோம், இப்ப படிச்சுட்டு இருக்கோம் இல்லையா, ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஆத்மா பரமாத்மா இருக்கின்றார். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சிரோதக சாய் விஷ்ணுவாக எல்லோருடைய ஹிருதயத்திலும் இருக்கான்னு பாக்கணும். அப்ப நம்ம அவங்களையும் அதே மரியாதையோட தானே நடத்தணும் இல்லையா? அப்ப அங்க நமக்கு என்ன பொறாமைன்றது வரவே வராது. தூய பக்தனுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த பொறாமை இருக்காது. எல்லா உயிர்களுக்கும் அன்பான நண்பனாக இருக்க வேண்டும். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா நோ மீட் ஈட்டிங், நமக்கு வந்து அந்த இரக்கத்தன்மை போயிடும். அதனால புலால் உண்ணக்கூடாது அப்படின்றத பாக்கலாம். தன்னை உரிமையாளராக கருதாதவன், அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது. பக்தனுக்கு அதெல்லாம் வரவே வராது. அதுல இருந்து விடுபட்டு இன்ப துன்பங்களில் சமநிலை உடையவனாக இருக்கணும். ஒரு சந்தோஷம் வரும்போது ரொம்ப வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறது, கஷ்டம் வரும்போது அப்படியே டிப்ரெஸ்ட் ஆகி ஒரு எத்தனையோ படித்தவர்கள், மெத்த படித்தவர்கள் கூட பாத்தீங்கன்னா நிறைய கமிட்டிங் சூசைடு. இதெல்லாம் ஏன் அப்படின்னாக்கா இந்த ஞானம் இல்லாதனால. சோ இத வந்து நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சகிப்புத்தன்மையுடன் எப்போதும் திருப்தி உற்று, சகிப்புத்தன்மை இதுதானே, இதையும் கடந்து போயிடணும் அப்படின்னு நினைச்சிடணும். சகிப்புத்தன்மையோட எப்போதும் திருப்தியுற்று, நமக்கு என்ன கிடைச்சிருக்கோ அதுல வந்து சந்தோஷப்படணும். நமக்கு இவ்வளவுதான் இருக்கு, அவங்களுக்கு இவ்வளவு நிறைய இருக்கு, அந்த மாதிரி எல்லாம் வந்து ஒரு காழ்ப்புணர்ச்சி இருக்கவே கூடாது. அது நம்ம வந்து வீழ்ச்சிக்கு தான் கொண்டு செலுத்தும். சுய கட்டுப்பாடு உடையவனாக, நமக்கு விதிக்கப்பட்ட அந்த 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸை ஃபாலோ பண்றதே பெரிய தவம். சோ அந்த சுய கட்டுப்பாடுன்றது அது ஒழுக்கம் மிக மிக முக்கியமான ஒன்று. தனது மனதையும் புத்தியையும் பகவானோட வந்து நிலைநிறுத்தி உறுதியுடன் ஸ்திரமாக, கிருஷ்ணர் இருக்காரு, என்ன பாத்துக்குவார். எப்படி நம்மளுடைய பிரலாத் மகராஜ், அவருக்கு பாருங்க, பாம்போட விஷத்தை கொடுத்தாங்க, நெருப்புல உட்கார வச்சாங்க, மலை உயரத்துல இருந்து தூக்கி போட்டாங்க, யானை வைத்து மிதிக்க வைத்தார்கள். அது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நாராயணன் இருக்கார், அவர் பாத்துக்குவார், அவ்வளவுதான். அந்த ஒரு இதுல வந்து பாத்தீங்கன்னா நிலையாக உறுதியாக இருந்தாங்க. அப்படி இருப்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய மிகவும் பிரியமான பக்தன் அப்படின்றத வந்து பகவான் இங்க சொல்றாரு. எப்பவும் பகவானுக்கு தொண்டு செய்து கொண்டு இருப்பவர்கள். சோ இங்க பாத்தீங்கன்னா குஷேலரோட இது நம்ம பாக்குறோம். குஷேலர் வர வழியிலெல்லாம் அவருக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ரொம்ப வறுமையில இருந்தாலும் பகவானை பார்க்க போகும்போது அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்கி அந்த ஒரு கந்தையான துணியில வந்து கட்டிண்டு பகவானுக்கு அந்த நாமத்தையே நினைச்சிட்டு அதை அவருடைய பெயரையே ஸ்மரணம் பண்ணிட்டு வந்தார். அங்க வந்ததுக்கு அப்புறம் கூட அவர் எனக்கு இது வேணும்னு கேட்கவே இல்லை, பகவானாதான் வந்து அருள் புரிந்தார். சோ பக்தன் வந்து கம்ப்ளீட்டா பகவான் கிட்ட சரண்டர் ஆகும்போது தன்னுடைய பக்தனுக்கு என்ன வேணும்ன்றது வந்து பகவானுக்கு தெரியும். அதை வந்து அவர் ஃபுல்ஃபில் பண்ணுவார் அப்படின்றத நம்ம பாக்குறோம். 15வது ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி கண்டினியூ ஆகுது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யஸ்மான்னோ விஜத லோகோ லோகான்னோத் விஜத சயக சர்ஜாமர்ஷ பயோத்வேகர் முக்தோ யசக சக மே பிரியக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யாருக்கும் தொல்லை கொடுக்காமல், யாராலும் தொந்தரவு செய்யப்படாமல், இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கத்தில் சமநிலையுடன் எவனொருவன் இருக்கின்றானோ அவன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அவர் வந்து ஐ திங்க் 23 குவாலிட்டிஸ் சொல்றாரு, பக்தனுடைய குவாலிட்டிஸ் சொல்றாரு. இதுல வந்து இப்ப நம்ம வந்து அனலைஸ் பண்ணிக்கணும், நான் எந்த இடத்துல இருக்கேன், எதை நான் விடணும், எதை நான் வந்து ஏற்றுக்கொண்டு முன்னேறி செல்லணும் அப்படின்றத நம்ம பார்க்கணும். அதுதான் வந்து நம்மளுடைய செயல்பாடாக இருக்கணும். நம்ம யாருக்கும் கஷ்டம் கொடுக்க கூடாது, நம்மள யாரும் தொந்தரவு செய்யக்கூடாது. ஆனா இது ஒரு கலியுகத்துல இருக்கோம், நம்ம கண்டிப்பா அது இருக்கும். ஆனா நம்ம சொன்ன மாதிரி சகிப்புத்தன்மைன்றத முதல் ஸ்லோகத்துல பார்த்தோம் இல்லையா, அதை சகித்து கொண்டு அடுத்து என்ன அப்படின்னு போகணும். நம்ம இன்பம் துன்பம் பயம் மற்றும் ஏக்கம் எல்லாத்துலயும் ஒரே மாதிரி இருக்கவங்க வந்து பாத்தீங்கன்னா பகவானுக்கு மிகவும் பிரியமானவர்கள் அப்படின்றத பார்க்கலாம். 16வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அனபேக்ஷ சூஸ்யதக்ஷ உதாசீனோ கதவ்யதஹ சர்வாரம்ப பரித்யாகி யோமத் பக்த சமே பிரியக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவனொருவன் சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல்
தூய்மையாக, நிபுணனாக, கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளிலிருந்து விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவனாக உள்ளானோ எனது அத்தகு பக்தன் மிகவும் பிரியமானவன். சாதாரண செயல்களை சார்ந்து வாழாமல் தூய்மையாக, நிபுணனாக, என்ன அது நிபுணத்தன்மை? அந்த ஆத்ம யோகம், நம்மளுடைய ஞானம், விஞ்ஞானம், பகவானை பத்தி தெரிந்து கொள்வது பாத்தீங்கன்னா விஞ்ஞானம். அதாவது இன்னைக்கு ஒரு கிளாஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா நாலேஜ் அண்ட் ரியலைசேஷன். பகவானை பத்தி தெரிஞ்சுக்கிறது நாலேஜ், அதை பிராக்டிக்கலா நம்ம பிராக்டிஸ் பண்ணி பாக்குறோம் இல்லைங்களா, அது ரியலைசேஷன் அப்படின்றாங்க. சோ ஞானம், விஞ்ஞானம். சோ அப்படி இருக்கவங்க பாத்தீங்கன்னா அவர்கள் நிபுணன், கவலைகள் இன்றி எல்லாவித வழிகளிலிருந்தும் விடுபட்டவனாக, ஏதேனும் பலனுக்காக முயற்சி செய்யாதவர்களாக இருக்கின்றார்களோ அவர்கள் பாத்தீங்கன்னா பகவானுடைய சிறந்த பக்தன் அப்படின்றத நம்ம இங்க பாக்குறோம். ஹரிதாஸ் தாக்கூரை அவரை அசிங்கப்படுத்துறதுக்காக அவர் மேல பொறாமை கொண்டவர்கள் காழ்ப்புணர்ச்சியோட என்ன பண்றாங்க, ஒரு விலைமாது அனுப்பி வைக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா ஹரிதாஸ் தாக்கூர் அதுக்கு மாதாஜியை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, நான் சாண்டிங் பண்ணிட்டு வரேன். அவர் 24 மணி நேரத்துல 23 மணி நேரம் 22 மணி நேரம் சாண்டிங் பண்ணுவார். 3 லட்சம் மகாமந்திரத்தை பகவானுடைய நாமத்தை சொல்லுவாராம். நமக்கு 2 மணி நேரம் மட்டும்தான் அவருடைய பர்சனல் வேலைக்காக எடுத்துக்குவார். நம்ம பண்றோம் இல்லைங்களா, 16 ரவுண்ட் பாத்தீங்கன்னா 25,000 25,000 டைம்ஸ் நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்றோம். அவர் 3 லட்சம் முறைகள் பகவானுடைய நாமத்தை சொல்லுவாராம். எவ்வளவு ஒரு பெரிய பக்தர்கள் இல்லையா. அதெல்லாம் அந்த நிலைக்கு போறதெல்லாம் நமக்கு ரொம்ப கஷ்டம். ஆனா அதை தெரிந்து கொண்டு நம்ம என்ன நிலையில இருக்கோமோ அதுல இருந்து மேல் நோக்கி செல்ல நம்ம ட்ரை பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். 17வது ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க, பிரபுஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. योने कृष यदि न तत्वेष्टि न शोसदि न काङ्क्षति शुभाशुभः परित्याहि पद्मान्यः சமே பிரியக. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எவன் ஒருவன் ஒருபோதும் மகிழ்வதில்லையோ, துன்பப்படுவதில்லையோ, புலம்புவதில்லையோ, ஆசைப்படுவதில்லையோ, மேலும் எவனொருவன் மங்களமானவை அமங்கலமானவை ஆகிய இரண்டையும் துறக்கின்றானோ அத்தகு பக்திமான் எனக்கு மிகவும் பிரியமானவன். ரொம்ப நியூட்ரலா இருக்குது, எல்லாத்தையும் ஒரே மாதிரியாக எடுத்து கொண்டு போவது. இதெல்லாம் நம்மளுக்கு சாத்தியமா? நம்ம எந்த நிலையில இருக்கோன்றது நமக்கு இதுல ஒண்ணு கூட நமக்கு ஃபிட்டே ஆகலன்ற மாதிரி பார்க்கலாம். ஆனா நம்ம பழகணும், பிராக்டிஸ் பண்ணணும். சோ அது ஏன்னா பகவான் கிருஷ்ணரே சொல்றார், நம்ம எதற்காக இதெல்லாம் படிக்கிறோம், நம்மளுடைய வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்திக் கொண்டு. அதனாலதான் பாத்தீங்கன்னா பகவத்கீதை பாத்தீங்கன்னா ரிலீஜியஸ் புக்கு கிடையாது, இட் இஸ் a manual of life. நம்மளோட லைஃபை எப்படி அமைத்துக் கொள்ளணும். உண்மையாலுமே இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு எதிரிகளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எப்படி எடுத்துக்கொள்கின்றோமோ அதை பொறுத்துதான் இல்லையா. சோ இங்க பாத்தீங்கன்னா எந்த ஒரு விஷயத்துக்கும் பெருவிதமான மகிழ்ச்சியோ இல்ல துன்பமோ புலம்புவதோ இல்லை ஆசையோ இல்லையோ அவங்க பாத்தீங்கன்னா மிகவும் பிரியமானவர் அப்படின்றத பாக்குறோம். 18, 19 ஸ்லோகம் மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. சமசத்ரௌ சமுத்ரேச சதா மானோ பனாயோ சீதோஷ்ண சுக துக்கேஷு சமசங்க விவர்சித துல்லிய நிந்தா சுதிர் மௌனி சந்துஷ்டோ ஏன கேனசித் அனிகேத ஸ்திரமதிர் பக்திமான் மே பிரியோ நரஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. எவனொருவன் நண்பர்களையும் எதிரிகளையும் சமமாக பாவித்து மான அவமானம், இன்ப துன்பம், வெப்பம் குளிர், புகழ்ச்சி இகழ்ச்சி ஆகியவற்றில் நடுநிலை வகித்து கலங்கம் தரும் தொடர்புகளிலிருந்து எப்போதும் விடுபட்டு மௌனமாக எதனை கொண்டும் திருப்தியுற்று தங்கும் இடத்திற்காக கவலைப்படாமல் அறிவில் நிலை பெற்று பக்தி தொண்டில் ஈடுபட்டுள்ளானோ அத்தகு மனிதன் எனக்கு மிகவும் பிரியமானவன். அப்பா, பக்தனோட குவாலிட்டிஸ் எவ்வளவு சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் இருந்தாதான் பாத்தீங்கன்னா தூய பக்தர்கள். நம்ம அதற்காக பிரயத்தனம் தான் பண்றோம். இங்க பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜரோட கதை நம்ம பாக்குறோம். அம்பரீஷ் மகாராஜர் ஒரு சிறந்த விஷ்ணு பக்தர். அப்ப ஒரு தடவை ஏகாதசி அவங்க ஃபாஸ்டிங் பண்றாங்க, விரதம் இருக்காங்க. அப்ப விரதம் இருக்கும்போது பாத்தீங்கன்னா அந்த நம்மள மாதிரி இல்ல, நம்ம ஏகாதசிக்குன்னு உண்டான சில பொருட்கள் இருக்கு, அதை நம்ம சமைச்சு சாப்பிட்டுக்குவோம். ஆனா அங்க பாத்தீங்கன்னா நிர்ஜல் ஏகாதசி, தண்ணீர் கூட குடிக்காம நைட்டு ஃபுல்லா கண்முழித்து பகவானுடைய லீலைகள் குணங்கள் அவர்களுடைய பாடல்களை பாடி நாம ஜபம் செய்து அந்த மாதிரி அவங்க ரொம்ப ரொம்ப டிவைனா ஏகாதசி விரதம் எடுக்கிறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா துர்வாச முனிவர்னாலே சாபத்துக்கு பெயர் போனவர் இல்லையா. சோ துர்வாச முனிவர் என்ன பண்றாரு, கரெக்டா அந்த டைமுக்கு வர்றாரு.
அப்ப எப்ப துவாதசி அந்த ஏகாதசி முடிந்து துவாதசி அப்ப அவங்க பிரேக் பண்ணணும் அந்த ஃபாஸ்டிங். இல்லைன்னா நம்ம செய்த அந்த விரதத்தோட பலன் வந்து நமக்கு கிடைக்காது. அப்ப எல்லாரும் அவருடைய துர்வாச முனிவர் வரார், வந்து என்ன பண்றாரு அம்பரீஷ் மகாராஜர் கிட்ட, நானும் வந்துடுறேன், 2 பேரும் சேர்ந்து வந்து துவாதசி பண்ணலாம்னு சொல்றாரு. நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான். அவர் வர லேட் ஆகுது. அந்த முகூர்த்தம் இருக்கு, துவாதசிக்கு உண்டான டைம் இருக்கு. அந்த டைம்குள்ள நம்ம அதை வந்து பிரேக் பண்ணிடணும். பிரேக் பண்றது அப்ப எல்லாரும் என்ன சொல்றாங்க, நீங்க ஜஸ்ட் துளசி தீர்த்தம் மட்டும் குடிச்சுக்கங்க அப்படின்றாங்க. அவருக்கு அம்பரீஷ் மகாராஜர் கூட இருந்த அத்தனை ஆலோசகர்கள், மந்திரி எல்லாரும் சரின்னு சொல்லிட்டு இவர் என்ன பண்றாரு, அந்த துளசி தீர்த்தம் தான் குடிக்கிறார். அதை பாத்துறாரு துர்வாச முனிவர். கோபம் வந்துருது. என்ன ஒரு கர்வம் உனக்கு, அரசன்ற கர்வம் இல்லையா? நான் வரேன்னு சொல்லியும் நீ அதை மீறி நீ வந்து உன்னோட துவாதசியை முடிச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, கோபத்துல அவரோட தலைமுடிய இருந்து வேகமா கீழே தூக்கி போட்டு அதுல இருந்து ஒரு பூதம் வருகின்றது. அந்த பூதத்துக்கிட்ட சொல்றார், நீ போய் அந்த அம்பரீஷ் மகாராஜனை வந்து கொன்னுடு அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவரு அந்த பூதம் வந்து அம்பரீஷ் மகாராஜரை நெருங்குவதற்கு முன்னாடி என்ன ஆயிடுச்சு, பகவானுடைய சக்கரத்தாழ்வார் அவர் என்ன பண்றார், சக்கரம் வந்து அந்த பூதத்தை கொன்னது மட்டும் இல்லாம சக்கரத்தாழ்வார் துர்வாச முனிவரை துரத்த ஆரம்பிச்சிட்டார். சோ இதுல இருந்து என்னன்னு பாத்தீங்கன்னா, பகவான் வந்து அவரை பத்தி ஏதாவது சொன்னாலும் அவர் வந்து பொறுமையா இருப்பார். ஆனா அவருடைய பக்த வச்சலன் இல்லையா பகவான், பக்தன் ஏதாவது சொன்னா அவரால் தாங்க முடியாது. அவர் நினைக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பாத்தீங்கன்னா அவருடைய திவ்யமான ஆயுதங்கள் கதா, சங்கு, சக்கரம் எல்லாமே. சோ அந்த சக்கரம் என்ன பண்ணுது, உடனே அந்த பூதத்தை கொண்டது மட்டும் இல்லாம துர்வாச முனிவரை துரத்த ஆரம்பிக்குது. துர்வாச முனிவர் 3 லோகங்களும் போறார், ஒண்ணுமே முடியல. கடைசியில வந்து கிருஷ்ணர்கிட்டயே போறார். கிருஷ்ணர் சொல்றார், அப்பா நான் இதுக்கு ஆள் இல்லப்பா, நீ எங்க ஆரம்பிச்சியோ அங்கதான் முடிக்கணும், நீ என்னுடைய பக்தன்கிட்டயே போன்னு சொல்லி அனுப்பிச்சு விட்டுறாரு. சோ அங்க வந்து பாத்தீங்கன்னா அம்பரீஷ் மகாராஜர் கிட்ட மன்னிப்பு கேட்கிறார் துர்வாச முனிவர். அதை பார்த்த உடனே அம்பரீஷ் மகாராஜருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அம்பரீஷ் மகாராஜர் கேட்கவே இல்லை, நான் பகவானே என்ன இது சோதனை, என்னை காப்பாத்துப்பா அப்படின்னு அவர் எதுவுமே கேட்கல. அவர் என்ன சொல்றார், இதுதான் கிருஷ்ணரோட முடிவு அப்படின்னாக்கா அதையும் ஏற்க நான் தயார் அப்படின்னு தான் இருக்காரு அவர். நம்மளாம் என்ன பண்ணுவோம், சின்னதா கஷ்டம் வந்துட்டா, கிருஷ்ணா உனக்கு கண்ணு இருக்கா இல்லையா, ஏன் இவ்வளவு கஷ்டத்தை எனக்கு கொடுக்குறேன்னு நம்ம புலம்ப ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? ஆனா அவர் என்ன சொல்றார், கிருஷ்ண அபயத்துக்காக கூப்பிடவும் இல்லை, இதுதான் வந்து எனக்கு விதிக்கப்பட்ட விதினாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய நாமத்தை வந்து ஜபம் பண்ண ஆரம்பிக்கிறார். உடனே வந்து சக்கரத்தாழ்வார் வந்து அந்த இதை முடிக்கிறார். அம்பரீஷ் மகாராஜர் என்ன பண்றார், சக்கரத்தாழ்வார் கிட்ட பிரார்த்தனைகள் செய்து தயவு செஞ்சு அவரை விட்டுடுங்க அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை செய்து, அவர் எவ்வளவு பெரிய முனி, அவரை வந்து எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு சொல்லி அவர் பிரார்த்தனைகள் செய்து துர்வாச முனிவருக்கு வந்து காப்பாத்தினார் அப்படின்றத நம்ம இங்க பார்க்கலாம். சோ பக்தர்களோட பாவம் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும். எது நடந்தாலும் அது வந்து பாத்தீங்கன்னா கிருஷ்ணரால நடக்குதுன்ற ஒரு தாட்ல இருப்பாங்க. கடைசி ஸ்லோகம் மாதாஜி பிரபுஜி வாசிங்க வித் புஷ்டி. வாசிங்க, யார் வாசிக்கிறீங்க? வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. நிறைய கதைகள் இருக்கு, அதெல்லாம் இப்படி மிஸ் ஆயிடும் அப்புறம். ஹரே கிருஷ்ணா. हेतु हरे कृष्णा माताजी नमस्ते। வாசிங்க பிரபுஜி, வாசிங்க பிரபுஜி. हेतु धर्मामृतम इदम यत्तुक्तिकम पर्युपास्यते दाना मत परमा भक्ता अतीव में इप्रया। ஹரே கிருஷ்ண. हरे कृष्णा माताजी। பக்தி தொண்டும் என்னும் இந்த அழிவற்ற பாதையை பின்பற்றி என்னை பரம இலக்காக வைத்து நம்பிக்கையுடன் தன்னை ஈடுபடுத்துபவர்கள் எனக்கு மிக மிக பிரியமானவர்கள். பக்தி தொண்டுன்ற பாதை அது வந்து அழிவற்ற பாதை. அததான் வந்து நம்மளுடைய குறிக்கோளா வைத்து கொண்டு நம்மளோட நம்பிக்கையை பகவான் மேல ஈடுபடுத்தி யாரெல்லாம் செயல்புரிகின்றார்களோ அவர்கள் வந்து மிக மிக பிரியமானவர்கள். இதுல வந்து நம்ம ஃபர்ஸ்ட் இதுலயே பார்த்தோம் வில்வமங்கல தாக்கூரோட கதை. அவர் முற்பிறவில வந்து ஒரு அரசனாக இருக்கின்றார். ஆனா அவருடைய செல்வங்கள் எல்லாம் என்ன பண்றாரு, பகவானுக்கு கோவில் கட்டுறது, பகவானுடைய கைங்கரியம் பண்றதுலயே வந்து செலவு பண்ணிடுறார். அப்ப எல்லாம் செலவு பண்ணி ஒரு ஆர்டினரி பர்சனா மாறிடுறார். அப்போ ஒரு தடவை என்ன ஆகுது, ஒரு ராணி, அந்த நாட்டோட ராணி என்ன பண்றாங்க, இறந்துடுறாங்க. அவங்கள புதைக்கும் போது ராணி மீன்ஸ் இளவரசி. அப்ப அவங்க கூடவே சேர்த்து அவங்க போட்டிருந்த எல்லா ஆபரணங்களையும் சேர்த்து புதைக்கணும் அப்படின்றது அவங்களோட ஆசை. அதனால அதே மாதிரி பண்றாங்க. அதை பார்த்த உடனே வில்வமங்கல தாக்கூர் முற்பிறவில ராஜாவா இருந்தார் இல்லையா, அவர் என்ன பண்றாரு, ஆஹா நம்ம பகவானுக்கு இவ்வளோ தங்கங்களை எடுத்துன்னு போறாள், இவ வேஸ்ட் தானே, இது ஒரு இறந்த உடல் தானே, இதுக்கு எதற்கு இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, நைட்டோட நைட்டா அந்த
பிணத்தையில இருக்கிற நகையை எடுக்க ட்ரை பண்றார். அப்ப வந்து யக்ஷன் அந்த பூதமா வந்துட்டு அந்த அந்த இளவரசி வந்து சொல்றா, இதெல்லாம் எனக்கு ரொம்ப பிரியமான நகைகள், இதெல்லாம் நீ தொடாத. உனக்கு என்ன இந்த பகவானோட கைங்கரியம் பண்ண காசு வேணும் அதுதானே? நான் ஒரு இடம் சொல்றேன், நீ என்னோட அப்பா கிட்ட போய் சொல்லி என்னுடைய அறையில வந்து இந்த இடத்துல நான் வச்சிருக்கேன் கஜானாவோட இந்த இதெல்லாம் இருக்கு, நீ அதை எடுத்து செலவு பண்ணிக்கோ அப்படின்னு சொல்றாரு. அதே மாதிரி சொல்றாங்க அந்த இளவரசி, ஆனா என்னோட நகை தொடாத, எனக்கு ரொம்ப பிரியமானது, நான் இப்படியே போட்டு இருக்கணும்னு ஆசைப்படுறேன்னு. சரின்ட்டு வில்வமங்கல தாக்கூர் என்ன பண்றாரு, அங்க போறாரு. மீன்ஸ் அடுத்த பிரிவுல தான் வில்வமங்கல தாக்கூர், முதல் இது எனக்கு பெயர் ஞாபகம் இல்ல சரியா. அவர் அதே மாதிரி அந்த இளவரசியோட அப்பா கிட்ட போறாரு, அவர்கிட்ட கதையெல்லாம் சொல்றாரு, இந்த மாதிரி இளவரசி சொல்லியிருக்காங்க, இந்த இந்த இடத்துல இருக்கு அந்த புதையல் வந்து எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு. அவங்களும் ராஜாவும் அதே மாதிரி பாக்குறாரு, அது அதே மாதிரி இருக்கு. சரி ஓகே, இவர் சொல்றது உண்மைதான் சொல்லிட்டு என்ன பண்றாரு, அந்த புதையில வந்து அந்த முற்பிறவில வந்து வில்வமங்கல தாக்கூர் இருக்காரு இல்லையா, அவர்கிட்ட கையில கொடுத்துறாங்க. அதை வச்சு அவர் கைங்கரியம் பண்ணிடுறாரு. திருப்பி காசெல்லாம் குறைஞ்சிருச்சு, கையில எதுவுமே இல்ல. அப்ப திருப்பி இவர் என்ன பண்றாரு, அந்த பிணத்துக்கிட்ட இருக்க நகையை திருப்பி எடுக்க வர்றாரு. அப்ப வந்து அந்த அந்த பிணம் வந்து அந்த அந்த பூதம் வந்து என்ன பண்ணுது, ரொம்ப கோவத்துல வந்து என்ன பண்ணுது, சாபம் கொடுக்கின்றது. நான் உனக்கு சொல்லியும் மறுபடியும் இதை பண்ற இல்லையா, நீ அடுத்த பிரிவுல வந்து ரொம்ப இழிவான பிறப்பு எடுக்க போற அப்படின்னு சொல்லிட்டு சாபம் கொடுத்துடுறாங்க. ஆனா அதை அவர் கேர் பண்ணல. திருப்பி பகவானுடைய கைங்கரியத்துல இருக்காரு. அடுத்த பிரிவுல என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, வில்வமங்கல தாக்கூர் வந்து ரொம்ப மிகவும் மோசமான என்ன சொல்றது, அந்த பெண்களை பார்த்த உடனே அவருடைய பார்வை வேற மாதிரி போயிடும். ஒரு தடவை என்ன பண்றாரு, ஒரு விலை மாது அவங்க பின்னாடியே வந்து, அவங்க பேரு நல்ல பேரு, அவங்க பின்னாடி வந்து போக ஆரம்பிச்சுட்டார். வீட்டுல வந்து தந்தை இறந்து விடுறார். கரையை தாண்டிதான் அவங்க அந்த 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 சிந்தாமணி கரெக்ட் சிந்தாமணி கரெக்ட் அந்த சிந்தாமணி அவங்க மேல ரொம்ப